சவுண்ட் ஆஃப் ஜாய் ஊழியங்கள் வழங்கும் தேவ சத்தம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கடந்த நாளிலும் நாம் ஜெபத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜெபிக்கிறோம், ஏன் நமக்கு பதில் வரவில்லை? எதனால் கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கவில்லை? எதனால் நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொல்லி நாம் கடந்த வாரத்திலே நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த வாரத்திலும் கூட நாம் அதைத்தான் பார்க்க போகிறோம். தேவ சித்தத்தின்படி கேட்கும் பொழுது நாம் அதை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்றதான காரியத்தை பார்த்தோம். தேவ சித்தத்தின்படி நாம் கேட்க வேண்டும். தேவனிடத்திலே விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடு கேட்க வேண்டும். பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். தேவ சித்தம் இருக்கிறதா? அனுமதிக்கப்பட்ட தேவ சித்தம் அல்ல, பரிபூர்ணமான தேவ சித்தம் இருக்கிறதா என்று சொல்லி நாம் கடந்த வாரத்திலே பார்த்தோம். தொடர்ந்து இன்னும் நாம் அதே கூட இந்த வாரத்திலும் நாம் பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, தேவ சித்தத்தின்படி நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. யாக்கோபு 4வது அதிகாரம் 3வது வசனம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் உங்களுக்கு சித்திக்கிறது இல்லை. தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இங்கு ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். எதனால் உங்களுக்கு கிடைக்கவில்லை? நீங்கள் இச்சித்தும் கிடைக்கவில்லை. ஏன் கிடைக்கல? யாக்கோபு 4வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நீங்கள் இச்சித்தும் கிடைக்கவில்லை. ஏன் கிடைக்கல? நீங்கள் கொலை செய்தும் பொறாமை உள்ளவர்களாய் இருந்தும் அடையாமல் போகிறீர்கள். நீங்கள் சண்டை பண்ணியும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனாலே உங்களுக்கு சித்திக்கிறதில்லை. ஏன் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை? எவ்வளவு தெளிவாய் சொல்லுகிறார் பாருங்கள். நீங்கள் இச்சித்தும் கிடைக்கவில்லை. யாக்கோபு 4:2 நீங்கள் இச்சித்தும் கிடைக்கவில்லை, நீங்கள் கொலை செய்தும் பொறாமை உள்ளவர்களாய் இருந்தும் அடையாமல் போகிறீர்கள். பாருங்க, யாரை குறித்து சொல்லுகிறார்? ஜெபிக்கிறவர்களை குறித்து சொல்லுகிறார். அவிசுவாசிகளை குறித்து இந்த இடத்துல யாக்கோபு சொல்லவில்லை. தேவ பிள்ளைகளை குறித்து தான் இங்கு சொல்லுகிறார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு அபிஷேகிக்கப்பட்டு சபையில இருக்கிறதான தேவ பிள்ளைகளுக்கு தான் இங்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீங்கள் கொலை செய்தும் பொறாமை உள்ளவர்களாய் இருந்தும் அடையாமல் போகிறீர்கள். கொலை செய்யறது என்று சொன்னால் ஒரு மனுஷனை போய் குத்தி கொல்றதுதான் கொலை என்பது அல்ல. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவரிடத்திலே சிலர் கேட்கிறார்கள், உங்கள் சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிடுகிறது என்ன என்று சொல்லி கேட்கும்பொழுது ஆண்டவர் அங்கு சொல்லுகிறார், அவங்க கை கழுவ மணவாளன் கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவங்க கை கழுவாமல் சாப்பிட்றது தீட்டு அல்ல. ஒரு மனிதன் வேதனைப்படும்படியாக பேசினால் அதுதான் தீட்டு. உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிறவைகளே என்ன செய்கிறது? மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது. அது எதற்கு சமமாயிருக்கிறது? கொலை செய்வதற்கு சமமாயிருக்கிறது. ஒருவர் மனம் புண்படும்படி நாம் பேசுவோமானால், ஒரு இருதயம் காயப்படும்படி நாம் அவரை குற்றப்படுத்துவோமானால், அவரை குற்றப்படுத்தி வேண்டாத வார்த்தைகளை சொல்லி நம் கசப்பினால் நிறைந்தவர்களாய் நாம் அவர்களை பேசுவோமானால், உன் சகோதரனை நீ மூடனே என்று சொல்லுவாயானால் எரி நரகத்துக்கு பாத்திரவனாய் இருக்கிறாய் என்று இயேசு சொல்லுகிறார். ஆகவே நாம் அப்படிப்பட்ட கொலை செய்கிறவர்களைப் போல அப்படிப்பட்டதான காரியங்கள் உங்களுக்குள் காணப்படுகிறது என்று சொல்லி சொல்ல. அதனால தான் சொல்றேன். அடுத்து சொல்லும்போதே பாருங்க, பொறாமை உள்ளவர்களாயிருந்தோம். உங்களுக்குள்ள என்ன இருக்கிறது? பொறாமை இருக்கிறது. பிறரை குறித்ததான பொறாமை. அடுத்த ஊழியங்களை பார்த்து பொறாமை. ஏன் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை? அவர் கார் வாங்கி கொண்டு இருக்கிறார், நான் இன்னும் எனக்கு ஒரு சைக்கிள் கூட கிடைக்கவில்லை ஊழியத்துக்கு போவதற்கு. அவர் மிகவும் பெரியவராக போய்கொண்டே இருக்கிறார், அவர் பெருகி கொண்டே இருக்கிறார். ஆனால் எனக்கு அந்த சபையை பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்கள் போகிறாங்க, ஆனால் எனக்கு ஆத்துமாக்கள் இல்லை. இப்படிப்பட்ட பொறாமைகள் தேவ பிள்ளைகளே வேண்டாம். பாருங்க, மர்த்தமாக வாழ்ந்து இருக்கிறான், அவன் கார் மேலே கார் வாங்குறான், அவன் வீடு மேலே வீடு கட்டுறான், அவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது என்றதான பொறாமை. சகோதரனுக்குள்ளே பார்த்தீர்கள்னால் பொறாமை. இங்கே அதைத்தான் யாக்கோபு சொல்லுகிறார், நீங்கள் பொறாமையுடையவர்களாக இருந்தும் அடையாமல் போகிறீர்கள். ஏன்? நான் ஜெபிச்சும் இன்னும் நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் எப்படி தான் இருக்கிறீங்க? பொறாமை உடையவர்களாகவே இருக்கிறீங்க. அதனால இன்னும் உங்களுக்கு என்ன செய்யல? அது கிடைக்கல. ஆகவே நீங்க பொறாமையோட கூட இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் எங்க சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, பொறாமையவர்கள் அடுத்து என்ன செய்கிறது? நீங்கள் சண்டை பண்ணியும் நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனாலே உங்களுக்கு சித்திக்கிறது இல்லை. நீங்க என்ன செய்யணும்? கர்த்தரை நோக்கி பார்த்து விண்ணப்பம் பண்ணணும். ஆனா அதை விட்டுட்டு நாம் என்ன செய்கிறோம்? பொறாமை உள்ளவர்களாய் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறோம்.
பாருங்க, எந்த ஒரு காரியம் நடக்கலைன்னா உடனே சண்டை. குடும்பத்துக்குள்ள பாருங்க சண்டை, சகோதரனுக்கு சகோதர விரோதமா சண்டை, சபைக்கு விரோதமா சபைகள் சண்டை, கோர்ட்டுக்கு போறது, போலீஸ் ஸ்டேஷன் போறது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நிறைய காரியங்கள், குடும்பங்களிலே விவாகரத்துகள், சகோதரர்களுக்குள்ளேயே சண்டைகள், கோர்ட்டு கேஸு. இன்னைக்கு நிறைய செய்திகள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்குள்ளே நடக்கிறதான காரியங்கள் தான் அதிகமான குற்றச்சாட்டுகள். ஏன்? அவங்க தேவனிடத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாக இல்லை, சண்டை பண்ணுகிறவர்களாக இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் ஜெபித்தும் என்ன செய்கிறீர்கள்? ஒன்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. பொறாமையோடு கூட நீங்கள் நிச்சயமா இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களால் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாது. தாழ்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொண்டு இருக்க வேண்டும். பொறாமை என்பது நிச்சயமாக அது ஒரு பெரிய பயங்கரமான ஒரு காரியம். அப்படிப்பட்டதான பொறாமை நமக்குள்ளே இருக்கக்கூடாது. மற்றவர்கள் வாழ்ந்திருந்தால் அதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும், அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், அவர்களை ஆசீர்வதிக்கணும். இன்னும் அவங்க நல்லா இருக்கட்டும் ஆண்டவரே, 4 பேருக்கு நன்மை செய்யட்டும், நல்லா இருக்கட்டும் என்று மனதார ஆசீர்வதிக்க வேண்டும். அதை பார்த்து பொறாமை நீங்கள் கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்காது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நீங்கள் சண்டை பண்ணுகிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்காது. ஒருவேளை சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், உங்கள் சகோதரர்களுக்குள்ளே, உங்கள் குடும்பங்களுக்குள்ளே சொத்து பிரிவினை பார்த்தீங்கன்னா ஒரே அடிதடி தான், அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக் கொள்ளுகிறார்கள். நிச்சயமாக அப்படிப்பட்ட காரியங்கள் நாம் செய்யவே கூடாது. எங்கள் வீட்டிலே எங்கள் பிரதர் இடத்துல அவங்க வீட்டில் இருக்கிறதான சொத்துக்களை பங்கு பிரிக்க வேண்டும் என்று சொல்லும்போது நாங்கள் சொல்லிவிட்டோம், கர்த்தர் எதை கொடுக்கிறாரோ அதை கொடுக்கட்டும். எங்களுடைய குடும்பத்திலே சொல்லும் பொழுதும் நான் ஆண்டவரிடத்திலே சொல்லிவிட்டேன், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும்? நீ ஒன்றும் செய்யாதே, உனக்காக நான் யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆகவே கர்த்தருடைய கரத்திலே கொடுத்து விட்டு நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். இந்த உலகத்தினுடைய காரியங்களுக்காக சண்டை போடும்படியாக தேவன் நம்மை அழைக்கவில்லை. அதற்காய் தேவன் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. அதற்காய் தேவன் நம்மை அபிஷேகிக்கவில்லை. அதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவை சுமக்கவில்லை. தேவ பிள்ளைகளே, சண்டை செய்துதான் ஒரு சொத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் அது தேவ சித்தம் அல்ல என்பதை நீங்கள் நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள். போலீஸ் ஸ்டேஷன் போனேன், கோர்ட்டுக்கு போனேன், கர்த்தர் எனக்காக வழக்காடினாரு, நான் பெற்றுக்கொண்டேன் என்பது தேவ சித்தமே கிடையாது. நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். சண்டை பண்ணுகிறவர்கள் கர்த்தருடைய கரத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நீங்கள் தேவனுடைய கரத்திலே காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் மேல் விசுவாசத்தோடு கூட நாம் அமைதியாக காத்திருக்கும் பொழுது உங்களுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். நாம் யுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக நாம் நம்முடைய ஜெபங்களுக்கு ஏன் பதில் கொடுக்கவில்லை என்று சொல்லி பார்க்க போகிறோம். அடுத்ததாக மார்க் 11வது அதிகாரம் 25வது வசனம். என்னோடு கூட வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். மார்க் 11:25வது வசனம் பாருங்கள். அங்க பாருங்க, ஆண்டவர் நீங்க எங்க பார்க்கும் பொழுதும் ஜெபத்தை குறித்து பேசும்போதெல்லாம் இந்த காரியத்தையும் ஆண்டவர் பேசுவார். எங்கெல்லாம் ஜெபம் சொல்லப்படுகிறதோ அதை ஒட்டிதான் அடுத்ததாக உடனடியாக இந்த காரியம் வரும். ஆனால் பார்க்கும் பொழுது சம்பந்தமே இல்லாதது போல இருக்கும். ஆண்டவர் இயேசு பேசும்பொழுது இதற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லாதது போல இருக்கும். ஆனால் அதற்குள் தான் தேவன் மிகப்பெரிய ரகசியத்தை வைத்திருக்கிறார். வாசிக்கலாமா? மார்க் 11வது அதிகாரம் 25வது வசனம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்பொழுது, நாம் ஜெபம் பண்ணும்பொழுது கவனிக்க வேண்டிய மிக பெரிய முக்கியமான ஒரு ரகசியம், முக்கியமான ஒரு காரியம். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, தேவ சமூகத்திற்கு போகும் பொழுது, நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது, இயேசு சொல்லுகிறார் பாருங்கள், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். பார்த்தீங்களா? ஆண்டவர் எவ்வளவு தெளிவாய் பேசுகிறார் பாருங்க. நீங்க ஜெபிக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதுக்கு முதல் வசனம் நாம் மார்க் 11:24 கடந்த வாரத்திலே பார்த்தோம். நீங்கள் ஜெபம் பண்ணும்பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லிவிட்டு நீங்கள் ஜெபத்திலே நின்று கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள். இப்பொழுது மார்க் 11:25 நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்பொழுது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா சொல்லுங்கள். பாருங்க, அங்கேயே ஆண்டவர் சொல்லுகிறார். மத்தேயு
18-19 வாசித்து பாருங்கள். அல்லாமலும் உங்களில் 2 பேர் நாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அங்க சொன்னாரு, நீங்க ஜெபிக்கும் பொழுது மற்றவருடைய குற்றங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பிறருக்கு மன்னிக்க வேண்டும். அப்பதான் தேவன் உங்களை மன்னிப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் தான் நீங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே பாருங்க, நீங்க 2 பேர் 3 பேர் ஒருமனப்பட்டு கூடி ஜெபிக்கிறீங்க, நல்லது. அப்படி ஜெபிக்கும் பொழுது அவைகள் ஒருமனதோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கு பதில் உண்டாகும் என்று சொன்ன உடனே அடுத்து பேதுரு கேட்கிறார் பாருங்கள். அங்கு கூடி உடனே பேதுரு அவரிடத்திலே வந்து 21வது வசனம் மத்தேயு 18:21, அப்பொழுது பேதுரு அவரிடத்திலே வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமா என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, உங்க சகோதரன் உங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தால், உங்க சகோதரன் என்றால் எல்லாரையும் குறிக்கும். சகோதரன் உங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்க வேண்டும். உங்கள் தாய் தகப்பனை நீங்கள் மன்னிக்க வேண்டும். உங்களுக்கு விரோதமாக குற்றம் செய்திருந்தால் மன்னிக்க வேண்டும். பாருங்கள், நம்ம ஜெபத்திற்கு பதில் பெற்றுக்கொள்ள முடியாததுக்கு அதுவும் ஒரு காரணம். வேதம் சொல்லுகிறது, உன் தாய் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி. உன் வாழ்நாட்கள் நீடித்து இருக்கும்படி உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ண வேண்டும். அப்படி நம்முடைய ஜெபங்களுக்கு இன்றைக்கு பதில் வரவில்லை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் தாய் தகப்பனை எப்படி நடத்துகிறீர்கள்? உங்கள் உடன் சகோதரனை எப்படி நடத்துகிறீர்கள்? உங்கள் மனைவி நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள்? உங்கள் கணவரை எப்படி நடத்துகிறீர்கள்? நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி நடத்துகிறோம்? முதலாவது நம்முடைய குடும்பத்திலே நாம் பார்ப்போம். எப்படி நாம் நடந்து கொள்ளுகிறோம்? எப்படி நாம் இருக்கிறோம்? அவர்களுடைய மனது புண்படுபடி பேசுகிறோமா? அவர்களை வேதனைப்படுத்துகிறோமா? அவர்களுக்கு நாம் மன்னிக்கிறோமா? ஒருவேளை அவர்கள் நமக்கு துரோகம் செய்திருந்தால் நாம் அவர்களை மன்னிக்கிறோமா? தேவ சமூகத்திலே மன்னித்து விடுகிறோமா? அதை மறந்து விடுகிறோமா? நாம் அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஜெபங்களுக்கு பதில் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால இங்கே பேதுரு பாருங்க, ஜெபத்தை குறித்து சொன்ன உடனே பேதுருக்கு தெரிந்து விட்டது. ஜெபத்தை குறித்து ஆண்டவர் எங்கெல்லாம் பேசுகிறாரோ பின்பாகவே மன்னிப்பை குறித்து பேசுவார் என்று பேதுருக்கு தெரியும். அதனால தான் உடனே அவர் முந்தி கேட்கிறாரு, ஆண்டவரே, என் சகோதரனுக்கு நான் எத்தனை தடவை மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மன்னிச்சா போதுமா? அப்ப ஆண்டவர் சொல்றார், 7 70 தரம் மன்னி. அப்போதான் ஓ ஜெபத்துக்கு என்ன செய்ய முடியும்? பதில் கிடைக்க முடியும். பின்னாடியே உதாரணமாக ஒரு கதை அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவனிடத்தில் ஒருவன் கடன் பட்டு இருக்கிறான். அவன் கடத்தை அங்கே மன்னிக்கப்படுகிறது. ஆனால் ராஜா அவனை கூப்பிட்டு அவன் கடனை மன்னித்து அனுப்புகிறார். ஆனால் அவனோ தனக்கு கீழாக இருக்கிறவன்கிட்ட போய் அவன் கொடுக்க வேண்டிய கடனுக்காக அவனை கழுத்தை நெரித்து அவனை மிகவும் வேதனைப்படுத்துகிறான். இதை கேள்விப்பட்டவன் உடனடியாக அவனை கொண்டு போய் மறுபடியும் அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இருக்கலாம், உங்கள் கடன்கள் தேவனால் மன்னிக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் சகோதரனுக்கு மன்னிக்கிறீர்களா? நீங்கள் மற்றவர்களுக்கு மன்னிக்கிறீர்களா? நீங்கள் மற்றவருடைய கடன்களை நீங்கள் மன்னிக்கிறீர்களா? அப்படி மன்னிக்க விடையென்றால் திரும்பவும் உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது. ஏற்கனவே மன்னிக்கப்பட்டிருந்தவைகளுக்கு திரும்பவும் தண்டனை கிடைக்கும் என்றுதான் இங்கே வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எச்சரிக்கையோடு கூட இருக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் மன்னிக்கிற சுபாவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். யார் நமக்கு விரோதமாக செய்தாலும் சரி, யார் நமக்கு விரோதமாக பேசினாலும் சரி, நீங்கள் அவர்களை என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 6வது அதிகாரம் 7வது வசனத்திலிருந்து வாசித்து பாருங்கள். அங்கும் இந்த பரமண்டலங்களில் இருக்கிற ஜெபத்தை குறித்து ஆண்டவர் சொல்லிக் கொடுப்பார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இதை சொல்லிவிட்டு வரும்பொழுதே மத்தேயு 7வது அதிகாரம் 14வது வசனம் மறுபடியும் ஆண்டவருக்கு சொல்லுகிறார் பாருங்க. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபங்களுக்கு நாம் வேகமாக பதில் பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் பிறருடைய பாவங்களை நாம் மன்னிக்க வேண்டும். பிறருடைய குற்றங்களை நாம் மன்னிக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் செய்தவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். நமக்கு துரோகம் செய்தவர்களை நாம் மன்னிக்க வேண்டும்.
அப்படி மன்னியாத பட்சத்திலே நீங்கள் நிச்சயமாக தேவனுடைய கரத்திலிருந்து ஒன்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பேதுரு கேட்கிறார், நான் எத்தனை முறை மன்னிக்கணும் ஆண்டவரே? 7 முறை. ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை 7 7 70 முறை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? எத்தனை முறை சகோதரர்களிடத்தில் மன்னிப்பு கேட்டால் நீங்கள் மன்னிக்க வேண்டும். எத்தனை முறை அதை செய்தாலும் நீங்கள் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பிற்கு மட்டும் முடிவே கிடையாது. நம்முடைய பாவங்களை தேவன் மன்னிக்கிறார். ஒரு முறை மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா தவறுகளையும் தேவன் நமக்கு மன்னிக்கிறார். அப்படித்தான் நாம் பிறர் என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும். அப்படி மன்னிக்கும் பொழுதுதான் நிச்சயமாகவே தேவன் நமக்கு நம்முடைய ஜபங்களுக்கு பதில் கொடுக்கிறாக தேவன் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, லூக்கா 23வது அதிகாரம் 34வது வசனம் பாருங்கள். நமக்கு முன்பாக வாழ்ந்த இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு அடிச்சுவடை வைத்து விட்டு போகிறார், நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி. லூக்கா 23:34. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி தன்னை சிலுவையிலே அறைந்தவர்களுக்காக அவர் ஜெபிக்கிறார். பாருங்கள், பிதாவே இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாது செய்கிறார்கள். அதே யூத குலத்திலே பிறந்தவர், யூதர்களுக்காக இஸ்ரவேல் ஜனங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர், அவர்களுக்காகவே சிலுவையில் அடிக்கப்பட்டவர். ஆனால் அவர்களோ ஆண்டவரை அறியாதபடி அவரை தூஷிக்கிறார்கள், அவர் முகத்திலே துப்புகிறார்கள், தலையிலே முள்முடியை சூட்டுகிறார்கள், வாரினால் அடித்தவருடைய சரீரத்தை நார் நாராக கிழிக்கிறார்கள். அந்த சமயத்தில் அவரை நிர்வாணமாக்குகிறார்கள், சிலுவையிலே அறைந்து போடுகிறார்கள். அந்த இடத்திலே போகிறவர் வருகிறவர்களாம், தேவனுடைய ஆலயத்தை 3 நாளிலே இடித்து கட்டுவேன் என்று சொன்னவன் உன்னை நீயே ரட்சித்துக் கொள் என்று தூஷிக்கிறார்கள், காரி துப்புகிறார்கள். நீ தேவனுடைய குமாரனே ஆனால் நீ இறங்கி வந்து உன்னை ரட்சித்துக் கொள் என்று சொல்லுகிறார்கள். கூட தொங்குகிற 2 கல்லன்ல ஒரு கல்லன் சொல்லுகிறான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் உம்மையும் ரட்சித்துக் கொள்ளும் எங்களையும் ரட்சியும் என்று திருடன் கேட்கிறான். பாருங்க, கொலகாரன் கேட்கிறான். பாருங்க, அந்த நேரத்திலேயும் ஆண்டவர் சொல்லுகிறார், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாது செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் பிதாவே என்று சொல்லுகிறார். பாருங்கள், நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்ததான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லா காரியங்களிலும் நாம் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. நீங்கள் அப்படி மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாகவே தேவனிடத்திலே நீங்கள் பதிலை பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால் தான் பவுல் சொல்லுகிறார், 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனம், எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவுடைய சன்னிதானத்திலே நான் மன்னித்திருக்கிறேன். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. தேவ பிள்ளைகளே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மன்னிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? கிறிஸ்துவின் சன்னிதானத்திலே மன்னிக்கிறீர்கள். அங்க பாருங்க, பவுல் சொல்லுகிறார், ஏன் நான் அப்படி மன்னிக்கிறேன்? நீங்க யாருக்கு மன்னிக்கிறீங்களோ நானும் உங்களுக்கு மன்னிக்கிறேன். ஏன் அப்படி மன்னிக்கிறேன்? சாத்தானால் நாம் மோசம் போகாதபடிக்கு நாம் மன்னிக்க வேண்டும். சாத்தானுடைய தந்திரங்கள் நாம் அறியாதவைகள் அல்லவே. ஜபத்திற்கு நீங்கள் இதுவரைக்கும் பதிலை பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நீங்கள் யார் மேல் மனக்கசப்போடு கூட இருக்கிறீர்கள், யாரும் மன்னிக்க முடியாத சுபாவத்தோடு இருக்கிறீர்கள். உங்களுக்கு விரோதமாக அவர்கள் உங்களை விரோதமாக பேசியிருக்கலாம், இல்லாத பழிகளை சொல்லி இருக்கலாம், அவமானத்திற்குள் உங்களை தள்ளி இருக்கலாம், உங்களை நிந்தித்திருக்கலாம், உங்களை தூஷித்திருக்கலாம். அதனால் தான் ஆண்டவர் இயேசு சொன்னார், உன்னை சபிக்கிறவர்களை நீ ஆசீர்வதி, உன்னை தூஷிக்கிறவர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு. அல்லேலூயா. தீமை செய்தால் அவர்களுக்கு நன்மை செய். உங்களுக்கு ஜெபங்களுக்கு பதில் கிடைக்க வேண்டுமானால் இதுதாங்க பிரின்சிபல். இந்த பிரின்சிபல் படி நாம் போனால் மாத்திரம்தான் நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு நம்மால் பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் அப்படி மன்னிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? கிறிஸ்துவின் சன்னிதானத்திலே அது நமக்கு மன்னிக்கப்படுகிறது. அப்படியானால் என்ன அர்த்தம்? பதிலை பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். உங்கள் ஜெபங்களுக்கு நீங்கள் பதிலை பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே திமிர்வாதக்காரனை கொண்டு வரும் பொழுது ஆண்டவர் அங்கு சொல்லுகிறார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி. அப்ப சொல்ல, பாவத்தை மன்னிக்க இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று ஜனங்கள் பேசும்பொழுது அவர் கேட்கிறார், பாவத்தை மன்னியும் என்று சொல்லுவதா, நீ எழுந்து நட என்று சொல்லுவதா, எது எளிது என்று கேட்டுவிட்டு அவர் சொல்கிறார், பாவம் மன்னிக்கப்பட்டது. வியாதிக்கு காரணம் என்ன? பாவம்.
வியாதியிலே கொடுமையாக வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்கவில்லையா? இன்னும் நீங்கள் வேதனை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள். பிறர் பாவங்களை நீங்கள் மன்னிங்கள், உங்கள் பாவம் உங்களுக்கு மன்னிக்கப்படும். ஆனால் தான் யாக்கோபிலே சொல்லுகிறது, மூப்பரை வரவழைத்து அவர்களுக்கு ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்பார், அவர்களை மன்னிப்பார், அவர்களை எழுப்புவார் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வேண்டுமா? நம்முடைய கண்ணீருக்கு பதில் வேண்டுமா? நீண்ட நாள் காத்திருக்குதலுக்கு பதில் வேண்டுமா? நாம் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிறருக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். சத்துரு பசியாய் இருந்தால் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும், அவர்களை விசாரிக்க வேண்டும். நாம் அப்படியெல்லாம் தேவனுடைய காரியங்களை, வஸ்திரம் இல்லாதவர்களை கண்டால் வஸ்திரம் கொடுக்க வேண்டும், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும். அப்படியெல்லாம் செய்யும் பொழுது நம்முடைய ஜெபங்களுக்கு நாம் பதிலை பெற்றுக் கொள்ளுகிறோம். கொர்நேலியிடத்திலே ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், உன்னுடைய தான தர்மங்கள் நினைப்பூட்டுதலாய் என்னுடைய சமூகத்திற்கு வருகிறது என்று சொல்லி, நாம் அப்படி செய்யும் பொழுது தேவ சமூகத்திலே அது நினைப்பூட்டப்படுகிறது. நாம் மன்னிக்கும் பொழுது கிறிஸ்துவின் சன்னிதானத்திலே அது நினைப்பூட்டப்படுகிறது. அது மாத்திரமல்ல, சாத்தானால் நாம் மோசம் போகாதபடிக்கு தேவன் அந்த தந்திரங்களை நமக்கு தேவன் தெரியப்படுத்தி இருக்கிறார். ஆமென். நீங்கள் மன்னிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? சாத்தான் வெட்கப்படுகிறான். சாத்தான் நிமித்தம் நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். நமக்கு துரோகம் செய்தவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். நம்மை வீணாய் அற்பமாய் பேசினவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். நம்மை தூஷித்தவர்களை மன்னிக்க வேண்டும். நம்மை அவமானப்படுத்தினவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். அப்படியெல்லாம் நாம் மன்னிக்கும் பொழுது தேவ சமூகத்திலே அது நினைப்பூட்டலாய் போய் சேர்கிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறார். நம்மை தேவன் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். நாம் எப்படி இருக்க வேண்டும்? மன்னிக்கிற இருதயம் உடையவர்களாக இருக்க வேண்டும். சண்டை பண்ணாதவர்களாக இருக்க வேண்டும். பொறாமை இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். மற்றவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்தும்படி உயிர் போறதை போல அவர்களை பேசுகிறவர்களாய் நாம் இல்லாதபடி, அது கொலைக்கு சமம். அப்படிப்பட்டவர்களாய் இல்லாதபடி இருக்க வேண்டும். அப்படியெல்லாம் இருக்கணும் தேவ பிள்ளைகளே. அப்படி இல்லை என்று சொன்னால் உங்கள் இருதயம் வேதனையினாலும் கசப்பினாலும் நிரம்பி போயிருக்கும். உங்களுக்கு மன்னிக்கிற சுபாவம் இல்லை என்று சொன்னால் கசப்பு உங்கள் இருதயத்தை நிரப்பி இருக்கும். அதுவே உங்கள் ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கும். கடந்த நாளில் சகோதரத்தில் பேசும்போது சொன்னேன், முதலாவது நீங்கள் மன்னியுங்கள், உங்கள் ஆசீர்வாதத்திற்கு அது தடையாக இருக்கிறது. சம்பந்தப்பட்டவர்களை தேவனிடத்திலே மன்னிப்பை கேட்டு அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போய்விடுவார்கள். மன்னியாத நீங்களோ தேவ சமூகத்தில் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்கள் ஜெபத்திற்காகவே தான் பதில் இல்லை என்று சொன்னேன். ஆகவே தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்திலே நாம் மன்னிக்கும் பொழுது அந்த கசப்பு நம்முடைய இருதயத்தை விட்டு மாறுகிறது. எபிரேயர் 12:15 சொல்லுகிறது, ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளை தெலும்பி கலகம் உண்டாக்குகிறதுனால் அநேகர் தீட்டுப்பட்டு போகிறார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய கிருபையை நாம் இழந்து போகிறோமா? மன்னிக்காத சுபாவம் நமக்குள்ளே இருக்குமானால் அது கசப்பான வேரை நம்முடைய இருதயத்திலிருந்து முளைக்க பண்ணுகிறது. அது என்ன செய்கிறது? தேவனுடைய கிருபையை நாம் இழந்து போகிறோம். தேவ பிள்ளைகளே, எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், தேவனுடைய கிருபையை நாம் ஒரு காலம் இழந்து போகக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள் தேவனிடத்திலே ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் இரவெல்லாம் ஜெபித்தாலும் சரி, உபவாசம் இருந்து ஜெபித்தாலும் சரி, விடிய விடிய ஜெபித்தாலும் சரி, உங்களுக்கு ஏன் அது கிடைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் பிறரை மன்னிக்கவில்லை. மன்னியாத ஒரு சுபாவம், உங்கள் இருதயத்திலே கசப்பு நிறைந்த ஒரு சுபாவம். அந்த கசப்பு நிறைந்திருக்கிறதுனாலே நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது உங்களுக்கு கிடைக்கவில்லை. அது மாத்திரமல்ல, தேவனுடைய கிருபையை நாம் இழந்து போகிறோம். ஆகவே தான் இந்த இடத்திலே ஆண்டவர் ஜெபத்திற்கு நாம் பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் மன்னிப்பை அவ்வளவாக தேவன் முக்கியப்படுத்துகிற காரணம் என்னவென்று சொன்னால், அந்த மன்னியாத சுபாவம் நம்முடைய இருதயத்திலே கசப்பை உண்டாக்கி தேவ கிருபையை நாம் இழந்து போக செய்கிறது. அது மாத்திரமல்ல, தேவனிடத்திலிருந்து நாம் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அடுத்ததாக, நீங்கள் உங்கள் இச்சையின்படி நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால் தேவனுடைய கரத்திலிருந்து நீங்கள் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. யாக்கோபு 2:3 சொல்லுகிறது. யாக்கோபு 2:3,
அங்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடினால் உங்களுக்கு அது சித்திக்கிறது இல்லை. ஏன் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் இல்லை? உங்களுக்கென்ற ஒரு விருப்பத்தை வைத்துக்கொண்டு, உங்களுக்கென்ற ஒரு இச்சையை வைத்துக்கொண்டு, தேவனுக்கு பிடிக்காத விதமாய், தேவனுக்கு தகாத விதமாய் நீங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறதுனாலே, அதாவது உங்கள் இஷ்டப்படி எதை வேண்டுமானாலும் ஆண்டவரிடத்திலே கேட்பது, அப்படி கேட்கும் பொழுது உங்கள் இச்சையை நிறைவேற்றும்படி நீங்கள் கேட்கிறதுனாலே நிச்சயமாக ஒன்றையும் உங்களாலே பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே நாம் எதை கேட்டாலும் தேவ சித்தத்தின்படி கேட்க வேண்டும். தேவனிடத்திலே நாம் எப்படி போய் கேட்க வேண்டும்? பிறரை மன்னிக்கிறவர்களாக தேவ சமூகத்துக்கு போக வேண்டும். தேவ சமூகத்துக்கு போன உடனே முதலாவது நாம் ஜெபிப்பதற்கு முன்பாக முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவரே, யார் மேலேயாவது எனக்கு மனத்தாங்கல் இருக்குமானால், யாராவது எனக்கு விரோதமாய் பேசியிருப்பார்களானால், ஆண்டவரே அவர்களை முதலாவது மன்னியும். என் பேரில் யாராவது குறையாயிருப்பார்களானால் முதலாவது மன்னியும் ஆண்டவரே, அவர்களை நான் மன்னிக்கிறேன். ஒன்றை பழக வேண்டும், வானத்தின் கீழே இருக்கிற எல்லா மனிதர்களையும் நான் மன்னிக்கிறேன் ஆண்டவரே. யார் உங்களுக்கு விரோதமாக செய்திருந்தாலும் சரி, உங்கள் தாய் தகப்பன் உங்களுக்கு விரோதமாக செய்திருந்தாலும் சரி, சகோதரர்கள் செய்திருந்தாலும் சரி, பிள்ளைகள் செய்திருந்தாலும் சரி, யார் செய்திருந்தாலும் சரி. பாருங்க, கடந்த நாளில் ஒரு தாயார் கடைக்கு வந்தாங்க. அவங்க கணவனார் அவங்களை விட்டுட்டு போய் 30 வருஷம் ஆச்சு. அந்த 30 வருஷமும் 2 பிள்ளைகளை வளர்ப்பதற்கு அவர்கள் அவ்வளவு கடினமான ஒரு பாடுபட்டு 2 பிள்ளைகளையும் வளர்த்தார்கள். ஆனால் 2 பிள்ளைகளுக்கும் திருமணமான பின்பு அந்த தாயாரை துரத்தி விட்டார்கள். நன்றாக வாழ்ந்த ஒரு தாய், ஆனால் அந்த தாயை துரத்தி விட்டார்கள். அந்த தாய் கண்ணீரோடு கூட இனி உழைக்க முடியாது, அவர்கள் வயது தள்ளாடின வயது, அவர்களால் சமைக்க முடியாது, ஒரு சமையல் செய்து அவர்களால் சாப்பிட முடியாது. ஆனால் அவர்களுக்கு இப்பொழுது என்ன செய்வது ஒன்று தெரியல. பிச்சை எடுக்கிறாங்க. அவங்க மனம் எவ்வளவு கசப்பினாலே நிறைந்திருக்கும். அழுதார்கள். அந்நிய ஜாதியிலேருந்து வந்த தாய் அழுதாங்க. அவர்களை பார்க்கும்பொழுது ஆவியானவர் பேசும்படி எனக்கு உந்தி தள்ளினார். அவர்களை உட்கார வைத்து நான் பேசும்பொழுது, அவர்களை கதைகளை சொல்லும்போது அவர்களுடைய கண்களிலே கண்ணீர் தாரை தாரையாக ஓடினது. அப்பொழுது அம்மாவுக்கு சொன்னேன், அம்மா, உங்களை இயேசு ரொம்ப நேசிக்கிறார். ஆனால் இயேசு உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமே ஆனால் முதலாவது உங்கள் கணவரை நீங்கள் இருதயத்திலிருந்து மன்னிக்க வேண்டும். உங்களுக்கு அவர் செய்த துரோகங்களை மன்னிக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா பெண்களுடைய வாழ்க்கையிலே கண்ணுக்கு முன்பாகவே கணவன் தனக்கு செய்கிறதான துரோகங்கள் அவங்களால மன்னிக்க முடியல. அவங்களிடத்தில் நான் சொல்லி, நீங்கள் முதலாவது மன்னியுங்கள். உங்கள் கணவர் ரட்சிக்கப்பட வேண்டுமானால், உங்கள் ஜெபத்திற்கு பதில் கிடைக்க வேண்டுமானால் முதலாவது மன்னியுங்கள். நம்மகிட்ட சொல்ல, மன்னிங்கம்மா, மன்னிச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். தேவனுடைய கண்களில் உங்களுக்கு தயவு கிடைக்கும், உங்களுக்கு கிருபை கிடைக்கும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளை எல்லாரையும் மன்னியுங்கள். மன்னிக்கும் பொழுது நீங்க பாருங்க, நீங்க எவைகளை கேட்பீர்களோ அவருடைய சித்தத்தின்படி கேட்கிற போது நிச்சயமாகவே தேவன் உடனடியாக பதில் கொடுக்கிறார். மன்னிப்பு அவ்வளவு பெரிய காரியத்தை தேவ சமூகத்தில் நமக்கு செய்கிறது. அதனால் தான் இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுத்தார், எல்லாரையும் மன்னிக்கும்படியா. எப்படி, எந்த சூழ்நிலையிலே அவர்களாலே துப்பப்பட்ட பொழுது, அவர்களாலே குட்டப்பட்ட பொழுது, அவர்களாலே அடிக்கப்பட்ட பொழுது, அந்த சூழ்நிலையிலே தமக்கு தீமை செய்கிறார்கள் என்று நன்றாக தெரியும். அந்த சூழ்நிலையிலும் அவர் பாருங்கள் சகித்து கொண்டு இவர்களை மன்னியும் என்று சொல்லுகிறார். காட்டிக் கொடுக்க போகிற யூதாஸ் என்று தெரியும், சகோதரனே என்று சொல்லுகிறார், சிநேகிதனே என்று சொல்லுகிறார். யோவான் விட்டு விட்டு ஓடி விடுவான் என்று தெரியும், சகோதரனே என்று சொல்லுகிறார். பேதுரு 3 முறை மறுதலிக்க போகிறான் என்று தெரியும், அவள் ஒரு பார்வை பார்க்கிறார். தேவ பிள்ளைகளே, அன்பு நிறைந்த தேவன் நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து விட்டு போகிறார். நீங்கள் ஜெபத்திலே கேட்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு ரகசியம், எல்லாரையும் மன்னிக்கிற ஒரு இருதயம் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டும். ஆவியானவர்கிட்ட கேளுங்க, நம்மளால் அது முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவியானவரிடத்திலே ஒப்பு கொடுத்து கேளுங்க, ஆண்டவரே எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய ஒரு இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்டு பாருங்க. நிச்சயமாய் ஆண்டவர் கொடுப்பார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். உங்கள் ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுப்பார். எவற்றையெல்லாம் நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறீர்களோ எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு அருளி செய்வார். கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாய் இரு, அப்பொழுது அவர்
ஆண்டவர் உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் என்ன செய்வாராம்? உங்களுக்கு அருளி செய்வாராம். ஹல்லேலூயா. தேவனுக்கு முதலாவது தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் 4:6 அதை தான் சொல்லுகிறது. கர்த்தருக்கு முதலாவது ஸ்தோத்திரத்தோடு கூட தெரியப்படுத்துங்கள். முதலாவது உங்கள் இருதயத்தை தேவ சமாதானம் ஆண்டு கொள்ளும். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அப்படியானால் என்ன அர்த்தம்? தேவன் உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் அப்படி செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலேயே உடனடியாக அற்புதம் நடப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதிசயம் நடப்பதை பார்ப்பீர்கள். பிறருடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னியுங்கள். பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பது மாத்திரமல்ல, உங்கள் வியாதி படுக்கையை தேவன் மாற்றி போடுவார். மரண படுக்கையை தேவன் மாற்றி போடுவார். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது. இதுவரைக்கும் மன்னிக்க முடியாதபடி கசப்பான வேர் உங்கள் இருதயத்திலே முளைத்து இன்றைக்கு நீங்கள் வியாதியிலே படுக்கையிலே நீங்கள் கிடக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு உங்கள் கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்திலே சொல்லுங்கள், நான் அவர்களை மன்னிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுங்கள். உடனடியாக கர்த்தர் உங்களை மன்னிப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீங்கள் ஜெபத்திற்கு ஏன் பதில் கிடைக்கவில்லை என்று சொல்லி தகப்பனே அதற்கு உண்டான காரணங்களை ஆண்டவரே இந்த நாட்களிலே எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்தீர் ஆண்டவரே. தகப்பனே, உமக்கு நன்றி. உம்முடைய சித்தத்தின்படி கேட்க வேண்டும். தேவனிடத்திலே விசுவாசமாய் இருக்க வேண்டும். கேட்கிற காரியத்திலே விசுவாசமாய் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, பிறரை நாங்கள் மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நாங்கள் ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவரே. தீமைக்கு பதில் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தீங்க ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவின் நிமித்தம் ஆண்டவரே நீர் மன்னிக்கிற தேவனாக மன்னிக்கும்படியாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்கப்பா. கிறிஸ்துவின் நிமித்தம் ஆண்டவரே நாங்கள் மன்னிக்கிறோம். சாத்தானைகளை குற்றப்படுத்தாதபடி எல்லாரையும் நாங்கள் மன்னிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தானியேல் ஜெபத்திற்கு அன்று தடை வந்தது ஆண்டவரே. பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி 21 நாட்கள் தடை செய்தான் ஆண்டவரே. சாத்தான் ஆனவன் அன்றைக்கு தடை செய்து போட்டான். எங்கள் ஜெபங்களுக்கு இத்தனை நாட்கள் சத்துனுடைய தடை இருந்ததை நாங்கள் அறிந்து கொண்டோம். இயேசுவின் நாமத்தில் இந்த தடைகளை இன்றைக்கு நாங்கள் உடைக்கிறோம் ஆண்டவரே. பிறரை மன்னிக்கிறது நிமித்தம், எங்கள் சகோதர சகோதரிகளை நாங்கள் மன்னிக்கிறது நிமித்தம், எங்களுக்கு துரோகம் செய்தவர்களை நாங்கள் மன்னிக்கிறது நிமித்தம் சாத்தானுடைய இந்த தடையை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் உடைத்து போடுகிறோம். இவர்கள் அதிசயங்களை காண்பார்களாக ஆண்டவரே, இவர்கள் அற்புதங்களை காண்பார்களாக, ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக் கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயத்தை எடுத்துக்கொள்கிறோம் எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடு கூட நிச்சயமாக இந்த நாட்களிலே பேசினார் என்று நான் ஆழமாய் விசுவாசிக்கிறேன். நன்மையை பெற்றவர்கள், ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொண்டவர்கள் எங்களோடு கூட தொடர்ந்து ஐக்கியப்படுங்கள். சொல்லுங்க, ஃபோன் கால் செய்து எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை சொல்லுங்கள். உங்களோடு கூட நாங்களும் தேவனை துதிக்க ஆர்வமாக இருக்கிறோம். ஆமென்.